ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை கிரேவி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முட்டை கிரேவிக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, எண்ணெய், பெருங்காயம், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள், பெரிய வெங்காயம் 3 சின்ன சின்னதாக ஆம்லேட் போடுற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகாய் வந்து 10 மிளகாய். இது வந்து சாப்பாட்டுக்கு செய்யறதுனால காரம் வந்து அதிகமாக நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சப்பாத்தி, தோசை இது மாதிரி செஞ்சால் காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு 5 தக்காளி. அப்புறம் முட்டையை வந்து கத்தியில் அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த கிரேவி உள்ளே இறங்குறதுக்காக. கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இந்த தக்காளி வரமிளகாயை மிக்சியில் அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளியும் வரமிளகாயும் நல்லா அரைச்சி வச்சிட்டோம். தக்காளியை பச்சையாக தான் அரைச்சிருக்கேன், வணக்கலாம் இல்லை, ஏன்னா கிரேவி நல்லா கொதிக்க விட்ருவோம். இப்போ வாங்க கிரேவி எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. எண்ணெய் இதுக்கு ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் இந்த 3 வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கொண்டு அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இப்போ ப்ரௌன் கலராக வதக்கிக்கலாம். இப்போ ப்ரௌன் கலராக நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் தூளுப்பு தேவையான அளவு. இது கல்லுப்பு சேர்க்க வேணாம் கிரேவிக்கு, தூளுப்பு சேர்த்துக்குங்க. நான் ஏற்கனவே முட்டையில் வேக வைக்கிறப்ப கொஞ்சம் போட்டு தான் வேக வச்சேன், அதனால் கம்மியாக சேர்த்துக்கிறேன். தூளுப்பு போட்டதுக்கப்புறமா மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், சின்ன ஸ்பூனில். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறமா இந்த தக்காளியும் வரமிளகாவும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கிரேவியில் தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி அப்படியே வற்றுட்டோம். இப்போ கிரேவி வந்து இந்த பதத்துக்கு இப்போ ரெடியாக இருக்குது. இன்னும் திக்காக வேணும்னா இதில் தேங்காய், அரை மூடி தேங்காய், சோம்பு கொஞ்சம் போட்டு மிக்சியில் அரைச்சிருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா சுண்டி வரட்டும். இப்போ கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. சாதத்துக்கு இந்த பதத்தில் இருந்தால் போதும். சப்பாத்தின்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஆகணும். இப்போ இந்த முட்டையை சேர்த்துக்கலாம் அதில். இந்த கிரேவிலாம் நல்லா முட்டையில் இறங்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். முட்டையில் அந்த கிரேவிலாம் இறங்கினதுக்கப்புறமா அடுப்பு நிப்பாட்டிடணும். முட்டையில் நல்லா கிரேவி மிக்ஸ் ஆகிடுச்சு. அந்த கொத்தமல்லி தலையை அப்படியே தூவி விட்டு நிப்பாட்டிட வேண்டியதாங்க. இப்போ முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.